ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது MotoRio சேனல் அண்ட் நான் உங்கள் ரியோ. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேடவாக்கத்தில் இருக்க லோகேஷ் டிவிஎஸ் நேம் தெரியுதா பாருங்கள். எஸ், லோகேஷ் டிவிஎஸில் தான் இருக்கும். ஸோ ஒரு வழியாக அட்லாஸ்ட் நான் நினச்ச அந்த பைக்கு கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். நிறைய ஷோரூம் சுற்றினேன், நிறைய பைக் பார்த்தேன், நிறைய கம்பேரிசன் அது இதுன்னு நிறைய நடந்துச்சு. பட் ஃபைனலி Apache 310 சொல்லிட்டு முடிவு பண்ணி அண்ட் என்னோடய பைக்கு உள்ளே பார்த்துட்டேன் நான். ஸோ இன்னும் ஒரு 15-20 மினிட்ஸில் நம்ம டெலிவரி எடுக்க போகிறோம். அந்த டெலிவரி ப்ராசஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க உள்ள போகலாம். சேம் டைலாக் சொல்லு. சேம் டைலாக் இப்போ எப்படி சொன்னியோ அதே மாதிரி ஹெல்மெட் வச்சுட்டு அதே மாதிரி சொல்லு. சவுண்டா லவுடா. இன்னும் கத்தலை. போகலாம்.
ஸோ கைஸ் ஒரு வழி RR310 பைக் வாங்கியாச்சு. வேறு லெவல் ஹாப்பினஸ் அது. ஹாப்பிலி அப்படின்னு கூட சொல்லலாம். செம்ம சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ டெலிவரி ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன ஷார்ட் ரைடு ஒன்று எடுத்துகிட்டு போயிருந்தேன். வேறு லெவல் ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒரு பேப்பர் ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சம் டைம் போச்சு. அதையும் முடிச்சுட்டு அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். கைஸ் நீங்கள் எல்லாம் வந்தது ரொம்பவே சந்தோஷம். எனக்கு அவ்வளோ ஸ்வீட்டாக மாற்றி கொடுத்துருந்தீங்க. இன்னும் அழகாக இருந்தது அந்த நிமிஷங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் கைஸ். அண்ட் அப்படியே பைக் எடுத்துகிட்டு நியர்பை பெட்ரோல் பங்க் போயிட்டு டேங்க் ஃபில் பண்ணியிருந்தேன். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? புது பைக்கு, டேங்க் ஃபில்லு, பறந்தே ஆகிறோன்ற ஸ்டைலில் வேறு லெவலில் வீட்டுக்கு வந்தேன். அண்ட் கைஸ் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய ரொம்ப பெரிய தேங்க்யூ ஸோ மச். என் லைஃப்பில் நடந்த ஸ்வீட்டான விஷயத்தை உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் எனக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வரப்போகிற எல்லா கண்டென்ட்டும் சும்மா வேறு லெவலில் இருக்கும். கன்ஃபார்மாக சூப்பராக இருக்கும். உங்கள் எல்லோரும் இம்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட். Meet you all guys in another fantastic video. Until then, this is Rio saying tada bye bye and love you all guys.